லாஸ்ட் வீடியோவில் சிப்பை ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சர் பண்ணிட்டோம். இப்போ அந்த சிப் எப்படி நம்மளோட ஃபோனுக்குள்ளே போகுதுன்னு பார்ப்போமா? ஃபேக்ட்ரியில் வேஃபர் கட் பண்ணிட்டு கிடைக்கிற அந்த ரா சிப் ரொம்ப சின்னதாக இருக்கும். சரியான ப்ரொடெக்ஷன் தரலைன்னா ஈஸியாக டேமேஜ் ஆகிடும். அதனால நம்மளோட நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டேஜ் பேக்கேஜிங். சிப்பை பிளாஸ்டிக் ஆர் செரமிக் பேக்கேஜ்குள்ளே கேர்ஃபுல்லாக பிளேஸ் பண்ணுவாங்க. இந்த பேக்கேஜ் ஹீட் டெசிபேட் பண்ணுறதுக்கு, மெக்கானிக்கல் ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு, சிப் லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணும். அடுத்தது இன்டர்னல் வயர் கனெக்ஷன்ஸ். சிப் சர்ஃபேஸில் இருக்கிற டீனி பேட்ஸ்க்கு கோல்ட் வயர்ஸ் கனெக்ட் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் சால்டர் பால்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இதை பிஜிஏ பேக்கேஜ்னு சொல்லுவாங்க. இந்த கனெக்ஷன்ஸ் தான் சிப் சிக்னல்ஸை அவுட் சைட் வேர்ல்டு கிட்ட சென்ட் பண்ணும். அடுத்தது பிசிபி மவுண்டிங். ஆட்டோமேட்டட் மெஷின்ஸ் யூஸ் பண்ணி சிப்பை ஸ்மார்ட் போன் மதர் போர்ட் மேலே சால்டர் பண்ணுவாங்க. CPU, மெமரி, பவர் ஐசி எல்லாம் பிசிபி போர்டில் ப்ரிசைஸ் பொசிஷனில் மவுண்ட் பண்ணுவாங்க. அடுத்தது சிஸ்டம் லெவல் டெஸ்டிங். போர்டு அசம்பிள் பண்ணன அப்புறம் ஃபுல் ஃபங்க்ஷனல் டெஸ்டிங் நடக்கும். பவர் டெஸ்ட்டு, சிக்னல் டெஸ்ட்டு, தெர்மல் டெஸ்ட், இந்த மாதிரி நிறைய. ஸோ எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் ஃபோனை ஃபைனல் அசம்பிளிக்கே போகும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த VLSI ஃபீல்டில் என்னென்ன ஜாப் ரோல்ஸ்லாம் இருக்குது, எப்படி கெரியர் ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்க்கலாம்.